Hi guys, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் இன்னைக்கு சிக்கன் சலாட் எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம். ஈஸியான ரெசிபி உண்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ சிக்கன் சலாட்டுக்கு தேவையான பொருட்கள் நான் எடுத்து வச்சிருக்கிறேன். வாங்க என்னென்னு பார்ப்போம். முக்கியமாக சலாட் தேவை. சலாட் ஒன்று எடுத்துருக்கிறேன். மற்றது கோழி இறைச்சி எடுத்துருக்கிறேன். வெள்ளரிக்காய் ஒன்று எடுத்துருக்கிறேன். எனக்கு இதில் பாதி தான் தேவை. பாதி வெங்காயம் எடுத்துருக்கிறேன். ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாய். மற்றது இந்த சீஸ் எடுத்துருக்கிறேன். இது ஃப்ரெஷ் சீஸ்ன்னு சொல்லி. ஒரு கப் தயிர் எடுத்துருக்கிறேன். இந்த சோஸ் செய்கிறதுக்கு சலாட்டுக்கு அதுக்குள்ளே மிக்ஸ் பண்ணுறதுக்கு மிரக்கறி மிக்சிங்னு சொல்லி. இதுக்கு பதிலாக நீங்கள் மேகி சூப் கட்டியும் போட்டுக்கொள்ளலாம். அதே மாதிரி தான் இருக்கும் இதுவும். மற்றதும் மொட்சரெல்லா சீஸ் டேஸ்டாக இருக்கும். இது ஒமேகா 3 எண்ணெய் எடுத்துருக்குறேன். ஆயில் உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணலாம். எண்ணெயை ஒலிவன் ஆயிலும் விட்டுக்கொள்ளலாம். இவ்வளவுதான் எங்களுக்கு தேவையான பொருட்கள் சலாட்டுக்கு. இப்போ நாங்கள் சலாட்டை கழுவி வெட்டி கழுவி எடுப்போம். நான் ஓரளவான துண்டுகளை தான் நான் வெட்டுறேன். உங்களுக்கு தேவையான இதை விட சின்னனா கூட நீங்கள் வெட்டி எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, சலாட் வெட்டி முடிஞ்சு இப்போ கழுவி எடுப்போம். கழுவி எடுத்தாச்சு. இதில் போட்டு ஒரு சுற்றினா தண்ணியெல்லாம் கீழே வடிஞ்சிரும். ஓகே, இப்போ கோழியை சின்ன வெட்டி எடுப்போம் பொரிக்கிறதுக்கு. இப்போ நல்ல வெயில் காலம். இதெல்லாம் குளிர்ச்சியான சாப்பாடுகள் சலாட் எல்லாம் செய்து சாப்பிடுங்க. இப்போ நான் இதுக்கு மஞ்சளும் உப்பும் போட்டு பிரட்ட போகிறேன். பிரட்டி ஊற விடுவோம் கொஞ்ச நேரம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கொள்ளலாம், இல்லை மிளகு உரைப்பை போட்டுக்கொள்ளலாம். இப்போ அது ஊறும் வரைக்கும் நாங்கள் இந்த மிரக்கறியெல்லாம் வெட்டி எடுப்போம். தக்காளியை வெட்டுறேன். எனக்கு இந்த தக்காளி நடுவில் இருக்கிறது பிடிக்காது, அதனால் நான் வெட்டி எறிஞ்சிடுறது. தக்காளியை ரவுண்டாக வெட்டினாலும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். டயட்டில் இருக்கிறவங்க எல்லாம் சாப்பிடலாம். இது கோழி இறைச்சியை போடாமல் சலாட் மற்ற இதுகளெல்லாம் போட்டு சாப்பிடலாம். நல்ல சாப்பாடு, நல்லா பசி தாங்கும். இப்போ நான் பச்சை மிளகா வெங்காயமெல்லாம் வெட்டி எடுத்துட்டேன். இப்போ வெள்ளரிக்காய் பாதியை விட்டுறேன். வெள்ளரிக்காய் நான் இல்லை எனக்கு தோல் சீவி சாப்பிட்றதான் எனக்கு பிடிக்கும், அதால் நான் சீவுறேன். உங்களுக்கு சீவ விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அப்படியே போட்டு கொடுங்க. இப்போ நான் அதையும் ரவுண்டாக வெட்டி எடுக்கிறேன். ஓகே, இப்போ நான் அடுப்பை போட்டு விட்டுட்டேன். சட்டி சூடு வரும் வரைக்கும் நாங்கள் அந்த சலாட்டுக்கு சோஸ் செய்வோம். இப்போ தயிர் கட்டி எடுக்கிறபடியே நான் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணுறேன். அதோட நாங்கள் இந்த மிரக்கறி மிக்ஸையும் போடுவோம். அதுக்குள்ளே உங்களுக்கு பார்க்கவே தெரியும், மேகி சூப் கட்டி மாதிரியே தான் இருக்கும். இதுக்கு நீங்கள் உப்பு பார்த்து கொள்ளுங்கள். உப்பு காணாட்டி போட்டுக்கொள்ளுங்க. இது கொஞ்சம் காத்தேக்கரண்டி சீனியும் போட்டுக்கொள்ளலாம்.
இப்போ நாங்கள் சட்டி சூடு ஏறிட்டு எண்ணெயை விடுவோம். ஓகே, இப்போ கோழியை போடுவோம். அதுக்குள்ளே கோழி வந்து நல்லா பொரியணும். இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்களோட சொந்தக்காரங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க மறக்காமல். ஓகே, இப்போ பொன் பருவத்துக்கு வந்துட்டு பாருங்கள் கோழி. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் எடுத்துடலாம் வெளியே. இது வந்து இந்த கோழி வந்து எண்ணெய் விடாமலும் பொரிக்கலாம். ஃப்ரிட்டோஸ்ன்னு சொல்லி இருக்குது. நான் அதில் பொரிக்கலை. எல்லார்ட்டையும் அது இருக்குதா தெரியாது. அதால் நான் எண்ணெயில் பொரித்து காட்டுறேன். அடுத்த தடவை நான் அதில் பொரித்து காட்டுறேன் அப்படின்ட்டு. இப்போ மீதி கோழியும் போட்டாச்சு. இப்போ அதுக்கிடையில் நாங்கள் இந்த பிளேட்டை ரெடி பண்ணுவோம். சலாட்டு போட்டுட்டு இப்போ மிளகறி எல்லாம் போடுவோம். இதுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா மிளகறி சேர்க்குறனாலும் சேர்த்துக்கொள்ளலாம். கேரட் மற்ற பப்ரிக்கா அப்படியே சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ பொரிச்ச இறைச்சியும் போடுவோம் மேலால். இப்போ இதுக்கு மேலால் சீஸ் எல்லாம் போட்டு சோஸையும் விட்டு ஒயிலையும் விட்டுட்டோம்னு சொன்னால் சலாட் ரெடி. இப்போ நான் மொசரல்லா சீஸை போட்டுட்டேன். இப்போ இந்த ஃப்ரெஷ் சீஸையும் போடுவோம். இது கொஞ்சம் புளிப்பு குணமாக இருக்கும். இப்போ சோஸை விட்டுறேன். கொஞ்சம் மீடியம் பின்னுக்கு போன மாதிரி எண்ணெயும் விடுவோம். ஓகே, இப்போ பாருங்கள், சூப்பரான சலாட் ரெடி. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். செய்து பாருங்கள் நீங்களும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.